ஹே வாடி, ஃப்ளைட் ஜர்னிலாம் எப்படி இருந்துச்சு? அதெல்லாம் நல்லாதான்க்கா இருந்துச்சு. ஆனால் என்னக்கா ஜெர்மனி இப்படி குளிருது? இந்த வீட்டில் ஏசி போட்டாலே குளிருதுன்னுவா. இது என்னக்கா கபோர்ட் இவ்வளோ பெருசாக இருக்குது? இதில் தான் அரிசி மூட்டை ஸ்டோர் பண்ணுவியா? வந்தோடனே வேலைய ஆரம்பிச்சிட்டியா? இது ஒரு கேஸ் பாய்லர். இது வந்து ஜெர்மன் வீடுங்களில் ரொம்ப காமன். நமக்கு வீட்டுக்குள்ளே குளிராமல் இருக்க, வெசல் வாஷ் பண்ண, அப்புறம் குளிக்கிறதுக்கு வர சுடு தண்ணிக்கெல்லாம் இது தான் ஹெல்ப் பண்ணும். இதில் நமக்கு எந்த அளவுக்கு ஹீட்டிங் வேணுன்றதை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். தேவைப்படாதப்போ சம்மரில் ஆஃபும் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் இது ஒரு ஓல்ட் மாடல். இப்போ இதை விட நிறையா அட்வான்ஸ்டான மாடல்லாம் ஜெர்மனியில் வந்தாச்சு. ஓ அப்படியா? சரி சரிக்கா, எனக்கு சூடாக ஒரு காஃபி போட்டு கொடு. அது சரி. எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்றுறாங்களா?